ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் டூப்பர் சேனலில் எறா குழம்பு வைக்க போகிறோங்க. தக்காளி 1, வெங்காயம் 1, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4-5 பூண்டு தட்டி வச்சுருக்குறோங்க. உருளைக்கிழங்கு, எறா ஒரு 100 கிராமுங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், சீரகங்க, புளி கரைச்சி அதில் மிளகாத்தூள் போட்டு வச்சுக்கிறேங்க. இப்போ தாளிக்கலாங்களா? தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் கொஞ்சம் வதக்கலாங்க. தக்காளி போட்டுலாங்க. தக்காளி ரொம்ப வதக்க வேணாங்க. இப்போ உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு வச்சா எறா குழம்பு நல்லா இருக்குங்க. எறா போட்டு ஒரு வதக்கிடலாங்க. எறா போட்டு வதக்கிட்ட அப்புறம் உங்களுக்கு தேவையான புளிப்பு, காரம் போட்டு உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா சூப்பராக வந்துடுச்சுங்க எறா காரக்குழம்பு. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா கொதிச்சு பாருங்கள் எறா குழம்பு. இது இறக்கிட்டு இப்போ அடுத்தது எறா வறுவலுங்க. அதில் முட்டை அடித்து ஊற்றி செய்ய போகிறேங்க. எறா தொக்கு, எறா முட்டை செய்ய போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கோங்க. ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. ஒரு 2 தக்காளி, இஞ்சி பூண்டு போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ எறா பண்ண போகிறேங்க. சட்டியில் எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ வெங்காயம் போடுறேங்க. வெங்காயம் நல்லா வதக்கிடணுங்க. வெங்காயத்தோடையே கொஞ்சோண்டு கருவேப்பிலைங்க, வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சுங்க. இப்போ இந்த தக்காளி, இஞ்சி பூண்டு அரைச்சது போட்டுடலாங்க. இது நல்லா வதங்கி எண்ணெய் மேலோட்டம் வந்த அப்புறம் எறா போடலாங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இது பாருங்கள், எண்ணெய் நல்லா வந்துடுச்சு மேலோட்டமாக. இப்போ இது ஒரு 4 கிலோ எறாங்க. இந்த எறாவை அதில் போட்டுடுவாங்க. இப்போ இந்த எறாவை அதில் போட்டு நல்லா வதக்கிடுவோங்க. தேவையான அவ்வளோ உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ காரம் போட்டுக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள், காரம் நல்லா படுற வரைக்கும் கிளறி விட்டுடுங்க. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி, எறாக்கு ரொம்ப தண்ணி வேணாங்க, கொஞ்சம் தண்ணி போதுங்க. மூடி போட்டு மூடிடலாங்க.
நல்லா இறா இதை அடித்து பாருங்கள். ஒரு 3 முட்டை வந்து உடச்சி ஊற்றிடலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ இந்த மாதிரி அடித்து பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் கிளறி விட்டுடலாங்க. பாருங்கள் நல்லா இதை அடிச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு கஸ்தூரி மேந்தி போட்டு இறக்கிடலாங்க. இறக்கிட்டு சர்விங் பவுலில் எடுத்து வச்சிடலாங்க. இறா முட்டை பொரியல் பாருங்கள், அதை செஞ்சுட்டேங்க. இது இறா குழம்பு. ரெண்டுத்தையும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.